ஹாய்ங்க. இது 1 நாள் முடியும் சீரிஸ் 4/21. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் அதை சொன்னால் எல்லாரும் கண்டிப்பாக மறந்துருப்பீங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. என் பேர் விஷால். நான் ஒரு 1 நாள் முடியும்னு ஒரு சீரிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சீரிஸோட சேலஞ்சு கோல்லாம் என்னன்னா 50 டேஸ் கன்சிஸ்டன்சியாக வீடியோ அப்லோட் பண்ணணும், அவ்வளோதான். அந்த 50 டேஸ் எதுக்குன்னா கண்டென்ட் கிரியேஷனை பற்றி கொஞ்சம் கற்றுக்கலான்னு, இந்த எடிட்டிங்கு, வாய்ஸ் ஓவரு, கண்டென்ட் எப்படி ப்ராப்பராக எழுத கற்றுக்கலான்னு இருந்தேன். அதுக்கு தான் இந்த சீரிஸ். இவ்வளோ பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் ஏன்டா 20 டேஸ்க்கு அப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணலன்னு கேட்பீங்க. சொல்கிறேன். மார்ச் 9 போய் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து ரெக்கவர் ஆக தான் கொஞ்சம் அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டேன். அந்த ஆக்சிடென்ட் என்னாச்சு ஏதாச்சுன்னு அப்புறமா சொல்கிறேன். இதுக்கப்புறம் 1 நாள் முடியும் சீரிஸ் 50 டேஸ் இல்லை 100 டேஸ். இந்த 100 டேஸ் என்ன பண்ண போகிறேன்னா கேலிஸ்தெனிக்ஸ் கற்றுக்க போகிறேன். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா கேலிஸ்தெனிக்ஸ் பேசிக்லாம் வீட்டில் ஸ்ட்ராங் பண்ண போகிறேன். என் பாடியோட அப்பர், கோரு அண்டு லோயர்லாம். உங்கள் யாருக்காச்சும் கேலிஸ்தெனிக்ஸில் குட்டி குட்டி ஸ்கில்லாம் அன்லாக் பண்ணணும், அது வீட்டிலே பண்ணால் மறக்காமல் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்ந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். சரி, ஓகேங்க, இன்னைக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா.